பெரியவா சரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றன. இன்றைய எமது நிகழ்ச்சிகள் நித்திய குரு பாதுகா பூஜா, ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளிவடிவம், ஆன்மீக உரை, மகா பெரியவா மகிமை, உபன்யாசம், பெரியவா சரணம். பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி நித்திய குரு பாதுகா பூஜை. शुक्लां भरतरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये. ममोपात्त समस्त दुरिदक्षयद्वार श्री परमेश्वर प्रीत्यर्थं गुरुप्रसाद सिद्ध्यर्थं गुरुप्रीत्यर्थं गुरुपादपूजां अद्य करिष्ये. गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः. अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्. सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्. एल्लोरुम् गुरुव பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ओम श्री कांची काम कोटि पीठाधीश्वराय नमः. श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती गुरुभ्यो नमः. सन्यासाश्रम शिखराय नमः. काशाय दंडधारिणे नमः. सर्वपीठापहारिणे नमः. स्वामीनाथ गुरवे नमः. करुणासागराय नमः. जगदाकर्षण शक्तिमते नमः. सर्वचराचर हृदयस्थाय नमः. ओम भक्त परिपालक श्रेष्ठाय नमः. धर्म परिपालकाय नमः. श्री जयेन्द्र सरस्वत्याचार्याय नमः. श्री विजयेन्द्र सरस्वती पूजिताय नमः. शिवशक्ति स्वरूपाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. ब्रह्म विष्णु शिवैक स्वरूपाय नमः. कांची क्षेत्रवासाय नमः. कैलाश शिखरवासाय नमः. स्वधर्म परिपोषकाय नमः. चातुर्वर्ण संरक्षकाय नमः. लोकरक्षण संकल्पाय नमः. ओम ब्रह्मनिष्ठा पराय नमः. सर्व पापहराय नमः. धर्मरक्षक संतुष्टाय नमः. भक्तार्पित धन स्वीकर्त्रे नमः. सर्वोपनिषत् सारज्ञाय नमः. सर्वशास्त्र गम्याय नमः. सर्वलोक पितामहाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. नानाविध पुष्पार्चितपदाय नमः. रुद्राक्ष क्रीडधारिणे नमः. भस्मोद्धूलित विग्रहाय नमः. सर्वज्ञाय नमः. सर्वचराचर व्यापकाय नमः. अनेक शिष्य परिपालकाय नमः. मनश्चांचल्य निवर्तकाय नमः. अभयहस्ताय नमः. भयापहाय नमः. यज्ञपुरुषाय नमः. यज्ञानुष्ठान रुचिप्रदाय नमः. यज्ञसंपन्नाय नमः. यज्ञसहायकाय नमः. यज्ञफलदाय नमः. यज्ञप्रियाय नमः. उपमानरहिताय नमः. स्फटिक तुलसी रुद्राक्ष हारधारिणे नमः. चातुर्वर्ण समदृष्टये नमः. ऋग्यजिस्साम अथर्वणादि चतुर्वेद संरक्षकाय नमः.
दक्षिणामूर्ति स्वरूपाय नमः, जाग्रत स्वप्न सुषुप्ति अवस्थातीताय नमः, कोटि सूर्य तुल्य तेजोमय शरीराय नमः, साधु संग संरक्षकाय नमः, अश्वगज गोपूजा निर्वर्तकाय नमः, गुरुपादुक पूजा तुरंतराय नमः, कनकाभिषिक्ताय नमः, स्वर्ण बिल्वदल पूजिताय नमः, सर्वजीव मोक्षदाय नमः, मूक वाक्तान निपुणाय नमः, नेत्र दीक्षादानाय नमः, द्वादश लिंग स्थापकाय नमः, गान रस प्रियाय नमः, ब्रह्मज्ञानोपदेशकाय नमः, सकल कला सिद्धिताय नमः, चातुर्वण्य पूजिताय नमः, अनेक भाषा संभाषण कोविताय नमः, अष्ट सिद्धि प्रदायकाय नमः, ओम श्री शारदामड सुस्थिताय नमः, नित्यान्नदान सुप्रीताय नमः, प्रार्थना मात्र सुलभाय नमः, पादयात्रा प्रियाय नमः, नानाविध मत पंडिताय नमः, श्रुति स्मृति पुराण ज्ञाय नमः, देव यक्ष किन्नर किंपुरुष पूज्याय नमः, श्रवणानंद कर कीर्तये नमः, दर्शनानंदाय नमः, अद्वैतानंद भरिताय नमः, अव्याज करुणामूर्तये नमः, शैव वैष्णवादि मान्याय नमः, श्री शंकराचार्याय नमः, दंड कमंडलोहस्ताय नमः, वीणा मृदंग सकलवाद्य नाथ स्वरूपाय नमः, रामकथा रसिकाय नमः, वेद वेदांग आगमादि सकल कला सदस प्रवर्तकाय नमः, हृदय गुहाशयाय नमः, शतरुद्रीय वर्णित स्वरूपाय नमः, केदारेश्वरनाथाय नमः, अविद्यानाशकाय नमः, निष्काम कर्मोपदेशकाय नमः, लघुभक्ति मार्गोपदेशकाय नमः, लिंग स्वरूपाय नमः, सालग्राम सूक्ष्म स्वरूपाय नमः, कालड्यां शंकर कीर्ति स्तंभ निर्माणकर्त्रे नमः, जितेन्द्रियाय नमः, शरणागत वत्सलाय नमः, श्रीशैल शिखरवासाय नमः, डमरुकनाद विनोदाय नमः, वृषभारूढाय नमः, दुर्मद नाशकाय नमः, आभिचारिक दोषहर्त्रे नमः, मिताहाराय नमः, मृत्युमोचक शक्त्याय नमः, श्री चक्रार्चन तत्पराय नमः, दासानुग्रह कारकाय नमः, अनुराधा नक्षत्र जाताय नमः, सर्वलोक ख्यातशीलाय नमः, वेंकटेश्वर चरण पद्म षट्पदाय नमः, श्री महात्रिपुर सुंदरी समेत श्री चंद्रमौलीश्वर पूजा प्रियाय नमः, श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती सद्गुरु परब्रह्मणे नमः, गुरुभ्यो नमः, परम गुरुभ्यो नमः, परमेष्टि गुरुभ्यो नमः, परात्पर गुरुभ्यो नमः, गुरु परंपराभ्याम नमः, गुरु पादुकाभ्याम नमो नमः। அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவாவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ
குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரியவாசரம் பெரியவா சரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளி வடிவம். அளிப்பவர் ஸ்ரீமதி உமா சங்கர் அவர்கள். தேனினும் இனிய சொல்லான் தீச்சுடன் மேனி கொண்டான் ஊனுயிர்க்குயிரதான ஒன்றினை கலந்து நின்றான். ஏன் இனி கவலை நெஞ்சே இன்றுனக் அருள் செய்தான் இஞ்ஞானவான் காமகோட்டி நாதனை நம்புவோமே. ஜே ஜே சங்கர ஹரஹர சங்கர. மகாபெரிவாளின் உபன்யாசங்களை ரா கணபதி அண்ணா தெய்வத்தின் குரல் என்ற பெயரில் ஏழு பாகங்களாக தொகுத்து நமக்கு அளித்ததின் முதல் பாகத்தின் அடுத்த பகுதி அஹிம்சா சோல்ஜர்கள் தேவை. நவீன சயின்ஸின் அபிவிருத்தியால் எல்லா சௌகரியங்களையும் செய்து கொண்டு ஆனந்தமாக வாழலாம். மதமும் அனுஷ்டானமும் எதற்கு வேண்டும் என்று சிலர் கேட்கிறார்கள். சயின்ஸினால் பல சௌகரிய சாதனங்களை உண்டாக்க முடிவது உண்மையே. ஆனால் இதனால் ஆனந்தம் வந்துவிட்டதா என்பதுதான் கேள்வி. ஆனந்தம் என்பது மன திருப்தியை உள்ள நிறைவை குறித்த விஷயம். சௌகரிய வாழ்வுக்கு இதெல்லாம் தேவை. இன்னமும் தேவைகள் இருக்கின்றன என்ற அடிப்படையில் ஓயாமல் திரவியங்களை சேகரித்துக் கொண்டிருப்பதில் மக்கள் திருப்தியை அடைந்து வருகிறார்கள். ஏற்கனவே இருந்த திருப்தியும் போய்விட்டதையே பார்க்கிறோம். அதோடு இதில் போட்டா போட்டி, வர்க்கபேதம், துவேஷம் எல்லாமும் வளர்ந்துவிட்டன. மனுஷனின் ஆசையை பூர்த்தி செய்வது முடியாத காரியம். ஆசைகளை குறைத்துக் கொண்டாலே உண்மையான ஆனந்தம் காண முடியும். இதற்கு வழிகாட்டுவது மதம்தான். ஆனபடியால் சயின்ஸ் அபிவிருத்தி ஆகியிருப்பதாலேயே மதத்தின் தேவையும் அதிகமாயிருக்கிறது எனலாம். லௌகீக விஞ்ஞான அபிவிருத்தியால் ஆத்மசாந்தி காண முடியவில்லை என்று அமெரிக்கா, ரஷ்யா ஆகிய இரு தேசங்களும் நிதர்சனமாக காட்டுகின்றன. முதலில் ஸ்புட்னிக் செய்து உலகை சுற்றவிட்ட நாடு ரஷ்யா. அது கம்யூனிச நாடு. அங்கு மத போதனை கிடையாது. இருந்தாலும் டெக்னாலஜி அபிவிருத்தி மட்டும் அந்த நாட்டுக்கு உள்ள நிறைவை அளிக்கவில்லை. அதனால்தான் நமது மகாபாரதத்தை ருஷ்ய மொழியில் மொழிபெயர்த்து தங்கள் பள்ளிகளில் போதிக்க அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அமெரிக்க மக்களுக்கு ஆத்மசந்துஷ்டி இல்லாததாலேயே அவர்கள் யோகம், வேதாந்தம், சங்கீர்த்தனம் இவற்றில் திரும்பியிருக்கிறார்கள். சயின்ஸில் மிக முன்னேறிய தேசங்கள் நம் பாரத தேசத்தின் பக்கம் திரும்பி பயனடைய முயலும் போது நாமே நமது புராதன தர்மத்தை மறந்து வெறும் இந்திரிய சௌக்கியத்தில் இறங்கினால் அது ரொம்பவும் பரிதாபமாகும். நம் தேசத்தில் லௌகீக ஆசையும் நாஸ்திகமும் தெய்வ நிந்தனையும் தலை தூக்கினால் கூட ஜீவசக்தி வாய்ந்த நம்முடைய சனாதன தர்மத்துக்கு என்னாலும் அழிவு வராது என்று நம்பலாம். அப்படி அழிவு வராமல் காப்பது நம்முடைய பொறுப்பு. காப்பது என்றால் என்ன செய்ய வேண்டும்? நாஸ்திகர்களோடு, மத நம்பிக்கை இல்லாதவர்களோடு சண்டை போடுவதா? இல்லை. இந்து மதம் சண்டையின் மூலம் தன்னை வளர்த்து கொண்டதாக சரித்திரமே கிடையாது. அல்லது சமூக பணிகளை காட்டி நம் சமயத்துக்கு மற்றவரை இழுத்து கொண்டதாகவும் சரித்திரம் இல்லை. ஆக இந்து மதம் சண்டையும் போடவில்லை, மதமாற்ற நோக்கத்தோடு சமூக ரீதியில் சேவையும் செய்யவில்லை. ஆனாலும் இத்தனை யுகாந்தரமாக எத்தனை எத்தனையோ எதிர்ப்பு வந்தும் அது அழியாமல் இருப்பதை மட்டும் பிரத்யட்சமாக பார்க்கிறோம். இது எதனால்? நம் மதத்தில் உள்ள தத்துவங்களின் சத்தியத்தினால் என்று சொல்லலாமா? நம் மத தத்துவங்கள் பரம உத்தமமானவை என்பது உண்மைதான். ஆனால் கூட
தாமர மக்கள் உள்பட ஏராளமானவர்கள் நம் மதத்தில் ஒட்டி கொண்டிருப்பதற்கு இந்த தத்துவ மகிமைதான் காரணம் என்று நான் சொல்ல மாட்டேன். நம் ஜனங்களில் ஏராளமானவர்களுக்கு இந்த தத்துவங்கள் சமாச்சாரமே தெரியாது. பின் என்னதான் காரணம்? ஒருவிதமான பிரச்சாரமும் இல்லாமலே பழைய கால போப் மாதிரி, லாமா மாதிரி, காலிஃப் மாதிரி பலம் வாய்ந்த குரு பீடங்களும் இல்லாமலே இத்தனை கோடி மக்கள் இத்தனை ஆயிரம் வருஷங்களாக நம் மதத்தில் நிலைத்து இருப்பதற்கு காரணம் என்ன? முன்பு பிற மதத்தினர் ஆட்சியில் பலவித கொடுமைகளுக்கு ஆளாகியும் அவர்கள் நயமாகவும் பயமாகவும் எத்தனையோ பிரச்சாரங்கள் செய்தும் கூட கோடிக்கணக்கான மக்கள் நம் சனாதன தர்மத்திலேயே இருப்பதற்கு காரணம் என்ன? எனக்கு தெரிகிற காரணம் இதுதான். மதத்தை பற்றி பேசுவதை விட தத்துவார்த்தங்களை வாயால் விளக்குவதை விட நம் மதம் விதிக்கிறபடியே பூரணமாக வாழ்ந்து காட்டிய உத்தம புருஷர்கள் ஆதியிலிருந்து தோன்றிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள். கர்மானுஷ்டங்களை செய்து கொண்டு நல்ல தெய்வ பக்தியுடனும் எல்லோரிடமும் பிரேமையுடனும் தெளிந்த ஞானத்துடனும் நேர்மையான வாழ்க்கை நடத்திய பெரியார்கள் நம் மதத்தில் ஒவ்வொரு தலைமுறையிலும் தோன்றிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள். இவர்கள் பெரிதாக தத்துவ பிரச்சாரம் என்று செய்ய வேண்டும் என்பதில்லை. ஆனால் இப்படிப்பட்டவர்களை பார்த்த மாத்திரத்திலேயே இவர்களிடம் பொதுஜனங்களுக்கு மதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதனாலேயே இவர்கள் அனுஷ்டிக்கிற மதத்திடம் பற்றுதல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த மதத்தை விட்டு நீங்காமல் அதிலேயே மேலும் ஸ்ரத்தையுடன் ஈடுபட்டு இருக்கிறார்கள். நாஸ்திகமும் சயன்ஸும் லௌகீகமும் தலை தூக்கியுள்ள இப்போதும் இப்படிப்பட்டவர்கள் நம்மிடை தோன்றிவிட்டால் போதும், நம் மதத்துக்கு எந்த ஹானியும் உண்டாகாது. மதத்துக்கு விரோதமான சக்திகளுடன் பௌதிகமாகவோ வாத விவாதத்தாலோ யுத்தம் செய்கிற சைன்யம் ஏதும் நமக்கு தேவையில்லை. எவரிடமும் யுத்தம் செய்யாமல் எது நடந்தாலும் நடக்கட்டும் என்ற துணிவோடு நம் பாட்டில் கர்மானுஷ்டங்களை செய்து கொண்டு சீலர்களாக வாழ்கிற அஹிம்சா சோல்ஜர்களே இன்று நமக்கு தேவை. சோல்ஜர் என்று ஏன் சொன்னேன் என்றால், அவன்தான் சாக துணிந்தவன். அப்படியே இவர்கள் பிராணத்தியாகத்தை பொருட்படுத்தாமல் ஸ்வதர்மங்களை அனுஷ்டிக்க வேண்டும். சண்டை போடுவதில் சோல்ஜர் இல்லை, சாக துணிந்ததிலேயே சோல்ஜர். தங்களது வாழ்க்கையின் தூய்மையால் தெய்வீகம் பெற்று பிறர் அனைவரிடமும் காட்டும் அன்பினால் அவர்களின் மதிப்பை பெற்று விளங்கும் இப்படிப்பட்ட சிஸ்டர்கள் நம் மதத்தில் தோன்றிக் கொண்டிருக்கும் வரையில் இருள் தானாக விலகி ஒளி வீசிக்கொண்டே இருக்கும். சுய ஆசைகள் இல்லாமல் சாஸ்திரம் விதித்த பிரகாரம் கர்மானுஷ்டானம் செய்ய தொடங்கினால் தன்னால் கட்டுப்பாடு, சித்தசுத்தி முதலிய குணங்கள் உண்டாகி ஒவ்வொருவரும் உத்கிருஷ்டமான நிலையை அடையலாம். அனைவரும் அடைய முடியாவிட்டாலும் தோஷமில்லை. அனைவருமே இப்படி ஒரு முயற்சி செய்தால்தான் லட்சத்தில் ஒருவராவது உண்மை மகானாக உருவாக முடியும். அப்படி ஒரு சிலர் வந்துவிட்டாலும் போதும், அவர்களை பார்த்தே ஜனங்கள் நமது வேத தர்மத்தில் பிடிப்பு கொண்டு விடுவார்கள். பூரணத்துவம் அடைந்த புருஷர்களின் வாழ்க்கை உதாரணத்தாலேயே வளர்ந்து வந்த நமது மதம் இனியும் அப்படியே வளர வேண்டும். நாம் மனப்பூர்வமாக இந்த முயற்சி எடுத்தால் பரமேஸ்வரன் நிச்சயம் கை கொடுப்பார். நாஸ்திகம் வந்துவிட்டதே என்று பயப்பட வேண்டாம். நம்மை நாமே சோதித்துக் கொண்டு திருந்துவதற்கே ஈஸ்வரன் இந்த எதிர்ப்புகளை உண்டாக்குகிறான் என்று உணருவோம். இன்று இருப்பதை விட மகா பெரிய எதிர்ப்புக்கெல்லாம் ஈடு கொடுத்தது நம் சனாதன தர்மம். எதிர்ப்பு காரணமாகவே ஆஸ்திகர்களிடத்தில்
உண்மையான எழுச்சி உண்டாகி சமயப்பற்று அதிகமாகி இருக்கிறது. புராண காலங்களில் ராட்சசர் எதிர்த்த கதைகள் ஒரு புறம் இருக்கட்டும், சரித்திர காலத்தில் கூட அவைதிக மதங்கள் வலுப்பெற்ற போது எங்கிருந்தோ ஒரு சங்கர பகவத் பாதர் வந்தார், திருஞான சம்பந்தர் வந்தார், அவுரங்கஜேப் தோன்றி ஹிந்து மதத்தை ஒடுக்க பார்த்தார். உடனே ஒரு சிவாஜியும் அகல்யாபாயும் வந்து நம் சமய உணர்வை முன்னை விட வலுவாக்குகிறார்கள். எனவே மதம் என்ன ஆகும் என்ற பயம் வேண்டாம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பகவானுக்கு பயக்ருத், பயத்தை தருபவர், பயநாசன, பயத்தை போக்குபவர் என்று அடுத்தடுத்து நாமங்கள் உள்ளன. நம்மை திருத்துவதற்கே பயக்ருத் ஆகிறார். நாம் திருந்த முயன்றோமானால் உடனே பயநாசனன் ஆவார். இந்த முயற்சியில் இறங்குவோம். மதத்தை பற்றி கவலைப்படாமல் பயப்படாமல், மத விரோதிகளை பற்றி கோபப்படாமல், சண்டையோ வாதமோ செய்யாமல், அவரவரும் நம் மத விதிகளை நாமே அனுசரித்து நடக்க சங்கல்பம் செய்து கொள்வோம். எங்கள் மதத்தில் இன்னின்ன கர்மங்களையும் தர்மங்களையும் சொல்லி இருக்கிறது என்று வாத பிரதிவாதம் செய்வதோடு திருப்தி அடையாமல், எங்கள் மதத்தில் சொன்ன கர்மங்களையும் தர்மங்களையும் பூரணமாக செய்து காட்டுகிற சீலர்களை இதோ பாருங்கள் என்று காட்டக்கூடியவாறு உத்தம பிறவிகள் தோன்ற முயற்சி செய்வோம். இவ்வாறு ஒவ்வொருவரும் வேத மதத்தின் அஹிம்சா சோல்ஜராவதற்கு முயல்வோம். சோல்ஜர் தன் தேசத்தின் நிலத்தில் ஒரு அங்குலம் கூட எதிராளிக்கு விடமாட்டான் அல்லவா? அப்படியே நம் சாஸ்திர வழக்கங்களை கொஞ்சம் கூட விடாமல் தைரியத்தோடு நம் தர்மத்தை ரட்சிக்க பிரயாச எடுப்போம். நாம் அந்தரங்க சுத்தமாக முயற்சி எடுத்தால் ஈஸ்வரன் நமக்கும் நம் சனாதன தர்மத்துக்கும் குறைவு வராமல் அனுகிரகிப்பார். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர. பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். ராம் ராம், ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, ஸ்ரீ குருப்யோ நம. இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதத்துல ஒரு கஷ்டம், ஒரு துக்கம். யாரையா பார்த்தாக்க முழுக்க சந்தோஷமா இருக்கான்னு நம்மளால சொல்ல முடியல. எல்லாருக்கும் ஒரு கவலை இருக்கு, எல்லாருக்கும் ஒரு குறை இருக்கு. நம்ம யாரையா பார்த்து எப்படி சார் இருக்கே அப்படின்னு கேட்டா யாருமே நம்ம கிட்ட அதுக்கு என்ன சார், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், ஒரு கவலையும் இல்லை, ஒரு குறையும் இல்லை, எதேட்டமா எல்லாம் இருக்கு, ஆண்டவன் அருளால, விரிவா அருளால எனக்கு எல்லாம் நன்னா இருக்கு, சமிருத்தியா இருக்கு, கவலையே கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு சொல்றோம். யாரையா பார்த்துருக்கோமா? அப்படி பார்த்தா நம்மளே கிண்டி பார்த்துக்கணும் நம்மள. அப்படிதான் இன்னைக்கு நிலைமை இருக்கு. யாரை கேட்டாலும் ஒரு குறை, யாரை கேட்டாலும் ஒரு வருத்தம், யாரை கேட்டாலும் அவளுக்கு ஒரு கஷ்டம். கஷ்டமே இல்லாதவா யாருமே கிடையாது. நேத்திக்கு ஒருத்தர் கிளம்பி மேலே போயிட்டாரு பார்த்தீங்களா, அவருக்கு இனிமே கஷ்டம் இல்லை. இன்னொருத்தர் பிறக்கலையே, அவருக்கும் எந்த கஷ்டமோ துக்கமோ இல்லை. இப்ப யாருக்கு கஷ்டம் இருக்கு? நம்மள மாதிரி பிறந்து அங்கே லோ லோன்னு அல்லாடுற நமக்கு மாத்திரம் தான் கஷ்டம் இருக்கு, நமக்கு வருத்தம் தான் கஷ்டம் இருக்கு. ஆனா நாம கூட என்ன நினைக்கிறோம் தெரியுமோ, உன் கஷ்டத்தை விட என் கஷ்டம் ரொம்ப பெருசு, நான் தான் உலகத்திலேயே ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னதான் பகவான் ரொம்ப சோதிக்கிறார், எனக்கு இப்படி எல்லாம் தேவையா, நான் எவ்வளவு நல்லது பண்றேன், பூஜை புனஸ்காரம் பண்றேன், ஜபத்தபங்கள் பண்றேன், இத்தனைலாம் பண்ணி நான் கோவில் குளத்துக்கெல்லாம் போறேன், நிறைய தான தர்மங்கள் பண்றேன், எத்தனையோ யாகங்கள் யஜ்யங்கள் எல்லாம் கலந்துக்கிறேன், இத்தனை பண்ணி கூட எத்தனையோ பெரியவாறு தரிசனம் பண்ணி, எத்தனையோ கோவில் குளங்கள்ல போய் நம்ம தரிசனம் பண்ணி, க்ஷேத்ராடனங்கள்லாம் பண்ணி, புனித நதிகள் எல்லாம் நீராடி வந்தா கூட என் பாவம் தொலையிலேயே, என் கஷ்டம் தொலையிலேயே, நான் இன்னும் கஷ்டப்படுறேனே, பகவான் ஏன் தான் என்ன துரத்தி துரத்தி அடிக்கிறானோ, அந்த பகவானுக்கு கண்ணு இல்லையா, அவருக்கு நல்ல மனசு இல்லையா, இப்படிதான் நம்ம புலம்பிண்டே கிடக்கோம் இல்லையா. ஒரு விதத்துல பார்த்தா எல்லாருமே புலம்பானம் தான் பேர் வச்சுக்கலாம் இல்லையா, அப்படித்தான் இருக்கு. அது நான் ஒருத்தர கேட்டேன், நீங்க எப்படி இருக்க அப்படின்னு கேட்டுட்டேன். அவர் என்ன சொன்னாரோ அதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிற ஒரு சின்ன பாடல. என்ன எப்படி சொல்வேனைய,
குருநாத எப்படி சொல்வேனையா, குருநாத இப்புவியில் படும் துயரமெல்லாம் நான் எப்படி சொல்வேனையா, குருநாத இப்புவியில் படும் துயரமெல்லாம் நான் எப்படி சொல்வேனையா, குருநாத அப்பாவித்தனமாய் அவனியில் பலரை, அப்பாவித்தனமாய் அவனியில் பலரை இப்பாவி நம்பிய ஏமாந்த கதை, இப்பாவி நம்பிய ஏமாந்த கதை எப்படி சொல்வேனையா, குருநாத இப்புவியில் படும் துயரமெல்லாம் நான் எப்படி சொல்வேனையா, வேண்டாத போதினிலே உதவிட முன்னிற்பார், வேண்டாத போதினிலே உதவிட முன்னிற்பார், வேண்டிய போது அவர் வேதனை அளிப்பார், வேண்டிய போது அவர் வேதனை அளிப்பார், யாண்டும் வஞ்சகமாய் எதிர்படுவாண்டும் வஞ்சகமாய் எதிர்படுவார் செயல்தனை ஆண்டவனே, சத்குரு சந்திரசேகரரே, ஆண்டவனே சத்குரு சந்திரசேகரரே, நான் எப்படி சொல்வேனையா, குருநாத இப்புவியில் படும் துயரமெல்லாம் நான் எப்படி சொல்வேனையா. சரிதானே, எல்லாருக்கும் இது மாதிரி நிலைமை தானே இருக்கு. யாராவது கிடைச்சிட்டா, ஒரு தூள் கிடைச்சா அழகத்துக்கு எல்லாரும் தயாரா இருக்கமோனும். அதை கொஞ்சம் மறந்து கொஞ்சம் பெரியவாழ் ஒரு விசேஷமான ஒரு பிஹேவியர் நம்ம பார்க்கலாமா. இப்போ 1963 சமீபத்தில் மதுரையில் மீனாட்சி அம்மன் கோவிலில் கும்பாபிஷேக ஏற்பாடுகள்லாம் நடந்தது. அந்த காலத்தில் ரொம்ப பிரபலமான ஒரு ஆன்மீகவாதி பி.டி. ராஜன் சொல்லிட்டு, அவரை பற்றி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அவர் தான் ஐயப்பன் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி அங்கே முதல்ல இங்கே எல்லாம் எரிஞ்சு போயிடுத்து, அப்புறம் அங்கே புதுசாக ஸ்தாபித்தவன்லாம் பண்ணி கும்பாபிஷேகம்லாம் பண்ணார். அதே மாதிரி 63 வந்து மீனாட்சி அம்மன் கோவிலுக்கும் கும்பாபிஷேகத்தெல்லாம் அவர் தான் எல்லாம் ஏற்பாடு பண்ணார். அவருக்கு பெரியவா கிட்ட ரொம்ப ஈடுபாடு, ரொம்ப பக்தி. பெரியவா கிட்ட போய் கேட்டார், இந்த மாதிரி நாங்கள் வந்து கும்பாபிஷேகத்துக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டேன், என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு வழிமுறைகள்லாம் கேட்டுனார். இப்போ பெரியவா சொன்னார், நீ வந்து எல்லா மடாதிபதிகள் எல்லா ஆதீன கர்த்தர்களையும் கூப்பிடு, இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குன்னு பிரத்யேகமாக உரிமை வந்து ஒரு மடாதிபதிக்கு தான் உண்டு, நீ உன் மனசுக்குள்ள ஒரு சின்ன குழப்பம் இருக்குன்னு எனக்கே தெரியுது, எப்படிடா அவரையும் கூப்பிடணும் என்னையும் கூப்பிடணும், உனக்கு என் மேல பெருத்த மரியாதை, இப்ப அவருக்கு முதல் மரியாதை கொடுக்கணுமா எனக்கு முதல் மரியாதை கொடுக்கணுமா, அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் தரணுமா எனக்கு இம்பார்ட்டன்ஸ் தரணுமா, அப்படிலாம் உனக்கு நிறைய குழப்பம்லாம் இருக்கு, எல்லா ஆதீன கர்த்தர்களையும் எல்லா மடாதிபதியிலையும் கூப்பிடு, நீ ஒன்னுத்துக்கும் கவலைப்படாத, எனக்கு நீ எந்த ஸ்பெஷல் மரியாதையும் பண்ண வேண்டாம், எப்படி வழக்கப்படி செய்யணுமோ அப்படியே பண்ணு. நான் என்ன பண்றேன்னாக்க, நான் முன்கூட்டியே வந்து அங்கே உள்ள பொற்றாமரை குளம் இருக்கு பத்தியா, அந்த குளத்துக்கிட்ட உட்காந்து நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன், நீ என்னை பத்தி கவலைப்படாத, நான் வந்திருக்கேனா வரலையான்றதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, நீ மற்ற எல்லா விஷயங்களும் கவனிச்சுண்டு வரவேண்டி வாழலாம் வரவழைச்சுட்டு எல்லாரும் எதிர்கொண்டு அழைச்சி பூர்ண கும்பத்தோட அந்த முக்கியமான நீ நினைக்கிற பெரிய ஒரு மடாதிபதியாக்கார அவரையும் கூப்பிட்டு அவரை கூப்பிட்டுன்னு போய் நிக்க வச்சு எல்லாம் பண்ணிட்டு கடைசியில வந்து எங்கிட்ட வா, எங்கிட்ட வந்து
எல்லாம் ரெடி ஆயிடுத்து அப்படின்னு சொன்னேன்னா நானும் கூட்டத்தோட கூட்டமா நானும் வந்துட்டு நீ எங்க சொல்றியோ எங்க இடம் கொடுக்குறியோ அந்த இடத்துல நானும் நின்று கும்பாபிஷேகத்தை பார்த்துட்டு வந்துடுறேன், ஒன்னும் நீ கவலையே பட வேண்டாம் அப்படின்னு. ஆனா இவருக்கு மாத்திரம் ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தான். இதுல ரொம்ப வேடிக்கை என்ன ஆச்சுன்னா எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு, கும்பாபிஷேக நாள் வந்தது, எல்லா ஆதீன கர்த்தர்களும் வந்தா, எல்லா ஆதீன கர்த்தர்களும் எல்லா மத்த பீட்டாதிபதிகள் எல்லாம் சேர்ந்து முட்டு மொத்தமா சொல்லிட்டா எங்க எல்லாருக்கும் மகாகுருவாக ஜெகத்குருவாக விளங்கக்கூடியவர் காஞ்சி பெரியவர் தான். அதனால அவருக்கு தான் முதன்மையான ஸ்தானம் கொடுத்து அவருக்கு தான் மரியாதை கொடுத்து எல்லாம் பண்ணணும்னு. ஆனா அவர் பி டி ராஜன் அவர்களுக்கு அந்த குழப்பம் தேரல. என்ன இது எல்லாத்தோட ஒரு ரொம்ப ஒரு இதை எதிர்பார்க்கக்கூடிய மரியாதையை, முதல் மரியாதையை எதிர்பார்க்கக்கூடிய, தன்னை ரொம்ப முன்னிறுத்தக்கூடிய ஒரு பெரியவரை அவர் தான் கூப்பிடணுங்கிற மாதிரியான ஒரு நிர்பந்தம் வேற இருந்தது. என்ன பண்றதுடான்னு தலையில கை வச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு செய்தி வந்தது, ஏதோ சில பல காரணங்கள், தவிர்க்க முடியாத காரணங்களால அந்த மடாதிபதி வர முடியாத பெடுத்து. அதனால இவருக்கு பெரிய ரிலீஃப் ஆயிடுச்சு, சை ஆஃப் ரிலீஃப் சொல்லுவாங்களே அப்படி ஆயிடுச்சு. ஆனா நம்ம பெரியவா என்ன பண்ணா திருமணம் சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும். அதனால பெரியவா அன்னைக்கு நேரம் மதுரைக்கு வந்தா, கோவில்குள்ள போனா, அந்த குளத்தை இப்ப பொற்றாமரை குளம் சொல்ல அந்த குளத்தன் கரையிலேயே உட்கார்ந்துண்டா. பெரியவா உட்கார்ந்தா கேட்கணுமா, பலாப்பழம் தான் உடனே ஈ எல்லாம் மொய்க்க ஆரம்பிக்கும்னு சொல்லுவா இல்லையா. அப்பேற்பட்ட ஒரு சுவையான பலாப்பழம் போல நம்ம பெரியவா அங்க வந்து உட்கார்ந்து உடனே, அதுக்குன்னு அந்த ஏழை மோழைகளான பக்தர்கள் எல்லாம் இருக்கா இல்லையா, எளியவர்கள் உள்ள எல்லாம் இடம் கொடுக்க மாட்டேன், பிரமுகர்களுக்கு தானே உள்ள இடம் தருவேன், அப்படி இருக்கச்சு அவள்லாம் வந்து பெரியவா பறவை கூட இருந்திருந்தாலாம். அப்ப பி டி ராஜன் வந்தார், வாங்க பெரியவா போலான்னு. பெரியவா கிளம்புறா, பெரியவாளுக்கு முன்னாடி ஏற்கனவே அங்க பிரமுகர்கள், கவர்னர்கள், மந்திரிகள், அப்புறம் வந்து போலீஸ்ல பெரியவா எல்லாம் இருக்கா, மால பல மடாதிபதிகள், ஆதீன கர்த்தர்கள் தான் இருக்கா. பெரியவா ராஜகம்பீரமா பி டி ராஜன் அழைச்சின்னு போக போறச்ச, பெரியவா பின்னாடி திரும்பி பார்த்து தன்னை நம்பி வந்திருக்கிற ஒரு 10-15 ஏழை ஜனங்கள் எல்லாம் இருக்கா இல்லையா, அவளையும் என்னோட வாங்குவோன்னா, அவளுக்கு அன்னைக்கு பிஐபி தரிசனம். பெரியவாளுடைய பின்னாடியே போய் இருந்து சிறப்பான இடத்துல இருந்துட்டு அங்கேருந்து அந்த குடம் முழுக்க அழகா கண்டு அந்த விழா சிறப்பாக அமைஞ்சதை கண்டு எல்லாரும் ரசிச்சா. பெரியவாளும் தன்னுடைய ஆசியை வழங்கி அந்த குடம் முழுக்க விழாவானது ரொம்ப சிறப்பாக நடக்கும்படியாக செய்து, எந்த குழப்பமும் இல்லாத, யாருக்கும் எந்த வருத்தமும் இல்லாத, எல்லோரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி ஒரு கருணை மழையை பொழிந்தாரோ அந்த கருணை முகிலான மகா பெரியவா. அப்பேற்பட்ட ஒரு நிகழ்ச்சியை பி டி ராஜன் கடைசி வரைக்கும் என்னன்னைக்கு மறக்காத நினைவு கூர்ந்து கொண்டே இருப்பாராம். அந்த பெருந்தன்மை யாருக்கு வரும், இன்னார்தான் செய்யணுங்கிற போது எனக்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற, எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே வேண்டாம், கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்கல, கொடுக்காட்டா நான் உன்கிட்ட வருத்தப்பட்டுக்கவும் மாட்டேன் அப்படின்னு பெரியவா பெருந்தன்மையோட சொன்னா இல்லையா. இந்த பெருந்தன்மையை தான் நாமளும் கடைபிடிக்கணும். பெரியவாளுடைய ஒரு ஒரு நிகழ்வையும் நம்ம பார்க்கும்போது நமக்கு அதுல உணர்த்தக்கூடிய, நாம் அதை தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பெரியவா நமக்காக எப்படி நடத்தி காமிச்சா அந்த வழியில நாமும் நடந்துப்போம். வெறும போய் நமஸ்காரம் பண்றதுனாலயோ, பூ போடுறதுனாலயோ, பூஜை பண்றதுனாலயோ, பாத பூஜை பண்றதுனாலயோ, பிக்ஷாவந்தனம் பண்றதுனாலயோ எல்லாம் ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. பெரியவா சொன்ன வழியில கேட்டு நடந்து நம்ம சிறப்பாக நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டால் அதுதான் நம்ம பெரியவாக்கு செலுத்துற மரியாதைன்னு சொல்லி, ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர ஸ்ரீ குருப்யோ நம ராம் ராம். பெரியவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி மகா பெரியவா மகிமை உபன்யாசம். வழங்குபவர் பிரம்மஸ்ரீ கணேசசர்மா அவர்கள். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். குருங்கிறவர் என்ன பண்ணுவார்னர், நமக்கு பிரியமானதை பண்றதை விட ஹிதமானதை தான் பண்ணுவர். ஹிதம் பிரியம் அப்படின்னு நமக்கு ரெண்டு இருக்கோ இல்லையோ, அதாவது ஹிதமானது அப்படின்னா நமக்கு எது நல்லது செய்யக்கூடியதோ, நன்மை செய்யக்கூடியது ஹிதம். பிரியமானது அப்படின்னா நமக்கு பிடிச்சது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நமக்கு ஸ்வீட் சாப்பிட்டா ரொம்ப வாய்க்கு ருச்சியா இருக்கும், பிடிக்கும். ஆனா அந்த ஸ்வீட்டை சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா அதுவே டயபெட்டிஸ் சுகரா வந்துடுது, வியாதியா வந்துடுது, அதுக்கப்புறம் ஸ்வீட்டையே தொட முடியாத போறது. அப்ப ஸ்வீட்டு சாப்பிட்றதுங்கிறது நம்மளோட நாக்கு ருச்சிக்காக, இந்திரிய ருச்சிகளுக்காக நாம அனுபவிக்கிறது எல்லாமே பிரியமானது. இது நிச்சயமே ஒரு நாளைக்கு, என்னைக்கோ ஒரு நாளைக்கு நமக்கு இதே இந்திரியங்களுக்கு கெடுதலை தான் பண்ணும். ஆனா ஹிதமானது அப்படின்னா மருந்துன்னா வாய்க்கு நல்லா இருக்குமோ, கசக்கும், பிடிக்காது, ஆனா உடம்புக்கு நல்லது பண்றது. அத போலதான்
இந்த மருந்து மாதிரி தான் ஹிதத்தை தான் நமக்கு குருநாதர் சொல்றதுனால அவ நமக்கு சில சமயத்துல கடுமையா நடந்துட்டாலும் நம்மள்ட்ட கோபப்பட்டாலும் எப்படி நடந்துட்டாலும் அது ஏதோ ஒரு காரணத்தை உத்தேசிச்சு நமக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவ பண்றாள் வெளிய இல்லையே பிரேமஸ்வரூபமான அவளால யார்ட்டையானும் கோச்சிக்க முடியுமா யார்ட்டையானும் அவளுக்கு கடினமா நடந்துக்க முடியுமா அப்படி நடந்துக்கிறாப்புல இருக்கிறதே அவரும் நாடகம்தான் அப்படின்னு சொன்னேன் அதனாலதான் இதை விட பெரிய பொய் கிடையாது அப்படின்னு நான் சொன்னதுக்கு காரணம் அப்படி இருக்கிற பெரியவா ஹிதத்தை தான் பண்றா ஹிதத்தை உத்தேசிச்சு அவளெல்லாம் வேண்டாம் இங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு துரத்துறா இந்த சாமான்லாம் வேண்டாம் அப்படின்னு எல்லாத்தையும் அனுப்புறா அப்படின்னா அந்த யாத்திரையில நாம எவ்வளவுக்கு எவ்வளவு பாரத்தை குறைச்சுட்டு டிராவல் பண்றோமோ அவ்வளவுக்கு நம்ம சௌக்கியமா இருக்கலாம் என்ஜாய் பண்ணலாம் அது இல்லாத ஒரேடியா மூட்டையும் முடிச்சுமா இருந்துன்னா நம்மளோட பாரத்தெல்லாம் தொலைக்கிறதுக்கு தானே இங்க வந்திருக்கோம் நம்மளோட கட்டின்னு வந்த பிராரப்த மூட்டையெல்லாம் குறைக்கிறதுக்கு வழி சொல்றதுக்கு தானே இவர் குருவாவே வந்திருக்கு அதனாலதான் நம்மளோட பாரத்தெல்லாம் குறைக்கிறார் அந்த போங்கோ எல்லாரும் இங்க இருக்க வேண்டாம்னு சொல்ற அதுக்கு காரணம் அதோட இல்ல நமக்கும் ஒரு குணம் என்ன அப்படின்னா பெரியவாளை பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு எத்தனை நாள் பார்த்தாலும் எத்தனை நேரம் பார்த்தாலும் ஆசை தீரமாட்டேங்கிறது திருப்பி திருப்பி பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு அனுபவிச்சுட்டே இருக்கணும் போல இருக்கு அபரியாப்தாமிருதன் அப்படின்னு சொல்றமே ஆறா அமுதன் அப்படின்னு சொல்றமே அந்த ஆறா அமுது ஆறா அமுதே அளவிலா பெம்மானே அப்படின்னு மாணிக்க வாசகர் உருகிறாரு அப்பேற்பட்ட ஆறாமுது இல்லையா பெரியவாளை எத்தனை தரம் பார்த்தாலும் எத்தனை நேரம் பார்த்தாலும் எத்தனை நாள் பார்த்தாலும் அழுக்கவே மாட்டேங்கிறது பார்த்துட்டே இருந்தா தேவையில்லை போல இருக்கு அவளை பார்க்கறது மட்டும்தானே அவளை பத்தி நினைச்சுட்டே இருந்தா எத்தனை நினைச்சாலும் ஆறமாட்டேங்கிறது சந்தோஷமா தான் இருக்கு ஆனந்தமா இருக்கு எவ்வளவு அவளை பத்தி சொன்னாலும் ஆனந்தமா இருக்கு எவ்வளவு கேட்டாலும் ஆனந்தமா இருக்கு கேட்க கேட்க ஆனந்தமா இருக்கு வேறதான் லௌகீக விஷயமா இருந்துனாக்கி இப்படி எல்லாம் இருக்குமா நமக்கு அது பரபிரம்மம் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் தானே சாட்சி அப்ப ஏற்பட்ட அந்த ஆகர்ஷணம் அங்க இருக்கிறதுனால நம்மளால பிரிஞ்சு இருக்க முடியல இதுக்கு அவளை தான் ஒரு முடிவு கட்டணும் இந்த உலக நீதியை ஒட்டி இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு சரி பண்ணணும் அப்படின்னா அதுக்காக இது மாதிரி சில கடுமையான நடவடிக்கை எடுக்கிறாப்புல இருக்கு கிருஷ்ணர் என்ன பண்ணார் தன்னோட வேணுகானத்தினால அத்தனை கோபிகைகளையும் மயக்கினார் இவர் எடுத்து குழல் எடுத்து ஊதினா அத்தனை பேரும் வீடை விட்டா வாசலை விட்டா எல்லாத்தையும் விட்டு அங்க போய் பிருந்தாவனத்துல அங்கேயே போய் மயங்கி இருக்கா அப்படி இருந்தா கூட எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு அவள்லாம் திரும்பி வந்தாகணுமே திரும்பி வரத்தை இவாளை போன்னு சொன்னாக்க அவளுக்கெல்லாம் அவ்வளவு வருத்தமா இருந்தது கிருஷ்ணனை கோச்சிக்கிறா எப்படி இவ்வளவு உனக்கு கல் மனசா இருக்க முடியும் உன்னால அப்படின்னு அப்போ அவர் கல் மனசா என்ன இல்லை அவளோட கடமைன்னு ஒன்று இருக்கே அதுக்காக நம்மளை திருப்பி இந்த லௌகீகத்தில் தள்ளவும் தான் வேண்டிருக்கு இருந்தாலும் அப்பப்போ இந்த அத்தியாத்மம் ஆனந்தம் என்ன பிரம்மானந்தம் என்னங்கிறதுக்காக தன்னோட தரிசனத்து மூலியமா தன்னோட சந்நிதி மூலியமா நமக்கு ஒரு ருச்சி வரணும் இந்த லௌகீகத்திலேயே நாம மூழ்கி பேடப்படாது அப்படிங்கிறதுக்காக தான் அப்பப்போ நமக்கு கொஞ்சம் தரிசனம் கொடுத்து நமக்கு அந்த சந்நிதிய அனுபவத்தை கொடுத்துட்டு உடனே திருப்பி நம்மளை அந்த லௌகீகத்துக்கு போக முடியுமா பழையபடி போக முடியுமா பண்றா அது காலப்போக்கில் இந்த பிராரப்தம்லாம் தீர்றதே ஒரு வழியா அப்புறம் கடைசியில் இருக்கவே இருக்கு அதோடையே ஏக்கமா இருக்க போற ஒரு அகண்ட சச்சிதானந்தத்தை அனுபவிக்க போறது அப்படிதான் இதை நினைச்சுக்கணும் பெரியவா அடுத்த தரம் நமக்கு இந்த தரிசன அனுபவம் வேணுங்கிறதுக்காக தான் இந்த தரம் நம்மளை போகணும் விரட்டுறா அப்படின்னு வச்சுக்கலாம் அதோட இல்ல அங்க கேம்ப்ல இருக்கிறதே பார்த்தா தெரியும் ஒரு வசதியும் கிடையாது எல்லாரும் ஒரு மரத்தடியில் இருக்க வேண்டியிருக்கு பிளாட்ஃபார்ம்ல இருக்க வேண்டியிருக்கு இடிஞ்ச பள்ளிக்கூடத்தில் இருக்க வேண்டியிருக்கு எங்கெல்லாமோ இருந்துட்டு அவ யாத்திரை பண்ணிட்டு போறா அப்போ நாம பாட்டுக்கு எல்லாரும் ஆம்பளை பொம்பளை புருஷாளா இருந்தா கூட ஏதோ இப்படியே இருந்துடலாம் ஸ்திரீகள்லாம் இருந்தாக்க என்ன பண்றது பெரியவா மாதிரி கேம்ப்லாம் போறதே என்ன பண்ணுவா புருஷாளா இருந்தாக்க எங்கேயானும் டாய்லெட்டுக்கெல்லாம் போகணும்னா ஏதோ வெட்ட வழி இல்லையானு எங்கேயானும் ஓரமா போயிடலாம் ஸ்திரீகளுக்கெல்லாம் இப்படி போக முடியுமா அதுக்கொன்னே ஒரு மரவெல்லாம் வந்துருக்கு தான் யாத்திரை பண்ணி இந்த பீடாதிபதி யாத்திரை பண்ணி இந்த காலத்திலாம் போற இடத்துலாம் இது மாதிரி ஏதாவது ரிமோட் பிளேஸா இருந்ததுனால் தனக்கு டாய்லெட்டு கொட்டாயெல்லாம் போட்டு ஏற்பாடு பண்ண சொல்றாலோ இல்லையோ ஸ்திரீகள் வர ஸ்திரீகளுக்காக ஏதாவது ஒன்று மாதிரி ஒரு மரவு கட்டு அப்படிலாம் சொல்லுவா அப்படி ஏற்பாடுலாம் பண்ணவன்ட்ருக்கு இது கூட இருக்கிற வாழ்க்கைலாம் ஒரு பெரிய காரியம் அவ பெரியவாளை பார்த்துப்பாளா பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணுவாளா இல்ல கூட வந்துவா தரிசனம் பண்ற வாழ்க்கைலாம் பண்ணுவாளா எவ்வளவு கஷ்டம் தெரியுமோ எப்படி இல்லாம பக்கத்துல ஒரு விஷயமும் இருக்காது ஒரு காட்டுலயும் மட்டிலையும் இருப்பா நாம இங்கேருந்து போயிட்டோம்னா நமக்கு சாப்பாடு போடாத இருக்க முடியுமா அண்ணன் சமைச்சு போடலான்னா உடனே பெரிய கேஸ் அடுப்பு இருக்கா இனிமேல் குக்கர் இருக்கா ஏதாவது சாமான்லாம் இருக்கா ஒன்றும் கிடையாது இருக்கிறத வச்சுன்னு என்னமோ பண்ணி அவள் ஏதோ காலக்ஷேபம் பண்ணிட்டு இருக்கா அதில் நாமும் போய் ரெண்டு நாள் நாலு நாள் பத்து நாள்னு உட்காண்டா அவளுக்கும் வேலை செய்கிறவாளுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும் இப்படி இருக்கிறதே அவள் நம்மள்கிட்ட நேச்சுரலி கோபப்படத்தான் படுவா வந்தமா தரிசனம் பண்ணமா போனோமா இதாக்க உடனே அடுத்தவாவெல்லாம் தரிசனம் பண்ணலாம் இடமும் கிடைக்கும் இப்படி இல்லாம இல்லாத நாமளும் அங்கே போய் இருந்து இருந்து
அடுத்தவாளுக்கும் ஒரு சிரமத்துக்கு ஹேதுவாக இருக்கோங்கிறதுனால தான் பெரியவா அப்படிலாம் வேண்டாம் அப்படின்னு துரத்துறா. ஆனால் அவளுக்கு உண்மையான அன்பு ஸ்வரூபம் அது. அவர் தன்னோட அந்த மனசில் இருக்கிற அந்த தாபத்தை தான் இந்த சிந்தாமணி மடத்து சுவாமிகள்கிட்ட சொல்லி தீர்த்துக்கிறா பெரியவா. துளிக்கூட ஈவரக்கம் இல்லாத அழகழ எல்லாரையும் விரட்டிவிட்டேனா, எனக்கு துளிக்கூட ஈவரக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறா. ஆனால் அன்பே ஸ்வரூபம் அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த ஹிதத்தை தான் நமக்கு சொல்லுவா அப்படின்னு சொன்னோம். ஒருத்தர் வந்தார் பழம்புஷ்பத்தெல்லாம் வச்சு பெரியவாள்கிட்ட சொல்லி நமஸ்காரம் பண்ணி, நீங்கள் தான் என்னோடய குரு அப்படின்னார். பெரியவா உடனே, ரொம்ப பேர் அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காப்பா அப்படின்னார். உடனே அந்த பையன் சொன்னார், வந்தவர் ஒரு சின்ன வயசு, இல்லை இல்லை நான் அப்படி அவளை மாதிரி இல்லை, நான் குருவாகவே வரிச்சுட்டேன், எனக்கு ஸ்ரீவித்யா தீட்சை பண்ணிக்கணும்னு ஆசையாக இருக்குது, பெரிய ஸ்ரீவித்யில் பெரிய வசந்த நிலையை அடையணும்னு ஆசையாக இருக்குது, அதனால் எனக்கு பெரியவா மகாஷோடசி உபதேசம் பண்ணணும் அப்படின்னா. அப்படியா, இந்த வந்து கேட்குறோ ரொம்ப அழகாக கேட்குறாரு, என்ன விஷயம்? உடனே பெரியவா, சரி அப்படின்னா நீ இதுக்கு முன்னால் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு, இவ்வளோ பக்தி இருக்கு உனக்கு அம்பாள்கிட்ட ஸ்ரீவித்யில பெரிய அச்சீவ் பண்ணணும்னு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க சாதனை அப்படின்னு. அவர் உடனே, நான் ஜான் உட்ராஃபோட தந்திரசாஸ்திரம்லாம் படிச்சிருக்கேன், அந்த சர்பண்ட் பவர் என்னங்கிறதெல்லாம் நான் நெற்றுவே பண்ணிவிட்டேன் அப்படி இப்படின்லாம் சொன்னார். அதாவது ஜான் உட்ராஃப்னு ஒருத்தர், அவர் யோக சாஸ்திரத்தெல்லாம் பற்றி எழுதியிருக்கார், இந்த குண்டலினெலாம் பற்றி எழுதியிருக்கார் போல இருக்குது, அதை நான் என்ன படிச்சுட்டேன், இந்த சர்பண்ட் பவர்னா என்ன, குண்டலின் சக்தி எழும்புறது இதுதானே ஸ்ரீவித்யில முக்கியமா, இதெல்லாம் எனக்கு நெற்றுவே ஆயிடுத்துன்னு. அப்புறம் உடனே லலிதா சஸ்னாம் படிக்கிறேன், சௌந்தர்ய லகரி படிக்கிறேன், மூக்கபஞ்ச சேதி படிச்சுருக்கேன், ஆனந்த சாகரஸ்தவம் படிக்கிறேன், சியாமலாந்தண்டம் படிக்கிறேன், இதெல்லாம் சொன்னோன்னு பெரியவா, நீ இத்தனை பண்ணுறேங்கிறியே இதுவே போருமே, இனிமேல் உட்ராஃபோட இருக்க படித்ததெல்லாம் இருக்கட்டும், நீ லலிதா சஸ்னாமம் சொல்கிற, சௌந்தர்ய லகரி சொல்கிற, மூக்கபஞ்சேதி சொல்கிறேங்கிற, சியாமலாந்தண்டம் இதெல்லாம் சொல்கிறேன், இதுவே போருமேப்பா, இதுவே போகிறோம் வச்சுக்கோ அப்படின்னு. இது சொன்னோன்னு அந்த பையனுக்கு டிசப்பாயிண்ட் ஆகிட்டா. கொஞ்சம் கோபம் வந்தாப்பில் என்ன பண்ணால், இல்லை இல்லை நான் மகாஷோடசி உபதேசம் பண்ணி, அதுவும் பெரியவா வயல வேண்டு, அதை சாதனை பண்ணி மந்திரஜபம் பண்ணி நான் பெரிய சாதனை அடையணும்னு ஆசைப்பட்றேன், பெரியவா எனக்கு ஏன் கொடுக்கப்படாது, எனக்கு யோகிதா இல்லையா அப்படி இப்படின்னு. உடனே பெரியவா கிட்டா, உனக்கு பசிக்கிறதா அப்படின்னா, இல்லை இல்லை இப்போ பசிக்கலை அப்படின்னா, சரி எப்பான்னு பசிச்சா என்ன பண்ணுவேன்னு, பசிச்சா என்ன பண்ணுவேன், சாதம் சாப்பிடுவேன், குழம்புஞ்சா ரசஞ்சா மோரஞ்சா வடை பாயசம் சாப்பிடுவேன் அப்படின்னு. சரி நீ குழந்தையா இருக்கிறதே உங்கள் அம்மா உனக்கு கொடுத்துருப்போம் இல்லையா அப்படின்னா, ஆமாம் நான் குழந்தையா இருக்கதே நானாக சாப்பிட முடியும், அம்மா தான் கொடுத்துருப்பா ஊட்டியிருப்பேன், என்ன கொடுத்துருப்போம் அப்படின்னா, நீ பிறந்த குழந்தையா இருக்கதே என்ன கொடுத்துருப்போம், பால் கொடுத்துருப்போம் அப்படின்னு. உடனே பெரியவாகிட்ட, ஏன் நீ குழந்தையா இருக்கதே உங்கள் அம்மா சாதம் ஊட்டலை, அப்பயே இத்தனை சாதத்தை பிரச்சனை ஊட்டியிருக்கக்கூடாதோ, ஏன் ஊட்டலை அப்படின்னு. இந்த பையன் பார்த்த, நாம் ஏதோ ஷோடசி இனிமேல் ஸ்ரீவித்யா உபதேசம் வாங்கிக்கணும்னா பெரியவா ஏதோ சம்மந்தம் இல்லாத பேசுகிறாப்பில் இருக்கேன், இல்லை அப்போ எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு. ஏன் கொடுக்க முடியாதுன்னு, இல்லை கொடுத்தா ஜெரிக்காது குழந்தைக்கு ஒத்துக்காது அப்படின்னு. தெரியுதா, அந்த வயசில் ஜீரண சக்தி இல்லை போகாது, அப்போ அதனால் பிறந்த குழந்தைக்கு போய் இட்லியை தோசையை கொடுத்தா சாத்தை கொடுத்தாக்க சரியாக வராது, குழந்தைக்கு நல்லது இல்லைன்னு அம்மாவுக்கு தெரிஞ்சு தானே அப்போ பாலை கொடுக்குறா, அதே அம்மா தான் இப்போ சாதமும் போடுறா. அதை போல் குருவுக்கு தெரியும், இந்த மந்திர சக்திகளுக்கெல்லாமும் மந்திரங்கள்லாம் வெறும் அக்ஷரம் இல்லை, வெறும் வார்த்தைகள் இல்லை, அதுக்கெல்லாம் ஜீவசக்தி இருக்குது, அந்த ஜபம்லாம் பண்ண பண்ண நம்மளை அறியாத உடம்பில் அந்த வைப்ரேஷன்ஸ்லாம் தாக்கம் எல்லாம் இருக்கும், அதை தாங்குகிற சக்தி நமக்கு வேணும், அந்தந்த பருவத்தில் அந்தந்த உடலில் வரும் பருவத்தில் அது அது சக்தி வார்த்தையை தான் அதை இதுக்கு உண்டானதை நாம் பண்ணிக்க முடியும், அதனால் நீ இப்போ குழந்த பருவம்ப்பா, பால் குடிக்கிற குழந்த பால பருவம், அதனால் உனக்கு இப்போ நீ இந்த லலிதா சஸ்திரமாக இதெல்லாம் படிச்சுன்றது உனக்கு சரீரத்தில் அந்த மந்திர சக்தியெல்லாம் அந்த வைப்ரேஷனை தாங்குகிற ஒரு ஸ்திதி வரத்தே ஒரு குரு உன்னை தேடின்னு வந்து உபதேசம் பண்ணுவார். நீ குருவை தேடின்னு போக வேண்டாம், நீ குருவை வரிச்சுட்டேன் எல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், அந்த குரு உன்னை தேடின்னு வர அதுக்கு ஈஸ்வரன் காத்துன்னு இருக்கார். அதனால் இப்போ அந்த பருவம் இல்லை உனக்கு, நீ இப்போ இதெல்லாம் இந்த சாதனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு வா, இதோட பலத்தினாலேயே அதை தாங்குகிற பலம் கிடைக்கும், அன்னைக்கு ஒரு சத்குரு வந்து உனக்கு மந்திரோபதேசம் பண்ணு, க்ஷேமா இருக்கலாம்ப்பா போயிட்டு வா அப்படின்னு ஹிதோபதேசம் பண்ணான். இப்படி பெரியவா இவ்வளவு நேரம் செலவழித்து இந்த குழந்தைக்கு சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த குழந்தைக்கு அந்த ஆளுக்கு புரிஞ்சுது, நாம் ஏதோ மந்திரமந்திரம் நீ நினச்சுட்டா நமக்கு வேணுங்கிறது, நம்ம இது எதுக்கு சொல்லினா நமக்கு ஹிதம் எது பிரியம் எது அப்படிங்கிறது தெரியும், அது ஹிதத்தை சொல்றதுக்கு தான் குரு இருக்கார். அப்படி பார்த்து பண்ணுற பெரியவாளாம் எல்லாரையும் போகணும்னு சொன்னாக்க அவளுக்கு நஞ்சில் ஈவரக்கம் இல்லாத விரட்டி அடிக்கிறான்னு ஆகும்,
அதனால ஏதோ நமக்கு ஹிதத்துக்கு எல்லாருக்கும் ஹிதத்துக்காக தான் பிரிவா அப்படி போகணும்னு சொல்கிறா. இப்படி இருக்கிற பிரிவா அந்த கங்காவதியில் இருந்துன்றது ரெண்டு நாள் இருந்தா, அதுக்கப்புறம் அங்கேருந்து தன்னோட யாத்திரையை தொடர்ந்து எங்கெல்லாம் போகிறாங்கிறத நாம பார்க்கலாம். பிரிவா சரணம் இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பிரிவா சரணம் பிரிவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி திருவாசக இன்னிசை வழங்குபவர் ஸ்ரீ சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் பிடித்த பத்து உம்பருகற்கு அரசே ஒழிவர நிறைந்த யோகமே ஊற்றையேன் தனக்கு வம்பன பழுத்து குடிமுழுது ஆண்டு வாழ்வு அற வாழ்வித்த மருந்தே செம்பொருள் துணிவே சீருடைக்கழலே செல்வமே சிவபெருமானே எம் பொருட்டு உன்னை சிக்கன பிடித்தே அருளுவது இனியே விடை விடாது உகந்த விண்ணவர் கோவே வினயனேனுடைய மெய்ப்பொருளே முடைவிடாது அடியேன் மூத்தர மண்ணாய் முழு புழு குரம்பயிற்கிடந்து கடைபடா வண்ணம் காத்து என ஆண்ட கடவுளே கடவுளே கருணைமா கடலே இடைவிடாது உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே இடைவிடாது உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது எங்கு எழுந்து அருளுவது இனியே நாம்
அம்மையே அப்பா உப்பிலாமணியே அம்மையே அப்பா உப்பிலாமணியே அம்மையே அப்பா உப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே உப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே அன்மையே அப்பா உப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொய்மையே பெருக்கி பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே சிக்கன பிடித்தேன் இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் இம்மையே உன்னை சிக்கன அருளுவது இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கழுந்து அருளுவது இனியே அருளுடை சுடரே அழிந்ததோர் கணியே அருளுடை சுடரே அழிந்ததோர் கணியே பெருந்துரல் அருந்தவர்க்கு அரசே பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே தெருளிடத்து அடியார் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே இருளிடத்து உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே ஒப்பு உனக்கு இல்லா ஒருவனே அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே
மெய்ப்பதம் அறியா வீரிலியேற்கு விழுமியது அளித்ததோர் அன்பே. செப்புதற்கு அறிய செழுஞ்சுடரு மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. எய்ப்பிடத்து உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே. அறவையேன் மனமே கோயிலா கொண்டு ஆண்டு அளவிலா ஆனந்தம் அருளி பிறவி வேறறுத்து என் குடிமுழுது ஆண்ட பிஞ்சகா ஆண்ட பிஞ்சகா பெரியயம் பொருளே. திறவிலே கண்ட காட்சியே அடியேன் செல்வமே சிவபெருமானே. இரவிலே உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது இனியே. பாச வேறருக்கும் பழம் பொருள் தன்னை பற்றுமாறு அடியனேற்கு அருளி பூசனை உகந்து என் சிந்தையுட்புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே. தேசுடை விளக்கே செழுஞ்சுடரு மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. ஈசனே உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது இனியே. அத்தனே அண்டரு அண்டமாய் நின்ற ஆதியே யாதும் ஈரில்லா சித்தனே. பத்தரு சிக்கனப் பிடித்த செல்வமே சிவபெருமானே. பித்தனே எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்து அவை அல்லையாய் நிற்கும் எத்தனே. உன்னை சிக்கனப் பிடித்தேல் எங்கெழுந்து அருளுவது இனியே. பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பறிந்து பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பறிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே. தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன் யானுனை தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது
யானுனை தொடர்ந்து சிக்கனை பிடித்தேல் எங்கெழுந்து அருளுவது இனியே எங்கெழுந்து அருளுவது இனியே புன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னடுங் கோயிலா புகுந்து என்பலாம் உருக்கி எளியாய் ஆண்ட ஈசனே மாசிலாமணியே துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடக்கலாம் அறுத்தனர் ஜோதி இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேல் எங்கெழுந்து அருளுவது இனியே இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேல் எங்கெழுந்து அருளுவது இனியே திருச்சிற்றம்பலம். பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகளின் நிறைவாக திருப்பொன்னூசல் வழங்குபவர் சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் திருப்பொன்னூசல். நஞ்சமரு கண்டத்தன் அண்டத்தவர்நாதன் மஞ்சு தோயி மாடமணி உத்தரகோசமங்கை அஞ்சொலாள் தன்னொடும் கூடி அடியவர்கள் நெஞ்சுளே அமுதம் ஊறி கருணை செய்து துஞ்சல் பிறப்பறுப்பான் தூய புகழ் பாடி புஞ்சமார்வள் வளைய பொன்னூசல் பொன்னூசல் ஆடாமோ திருச்சிற்றம்பலம். உறங்கிரு வீர்காலே
ஆதிகுரு சங்கரராய் அன்றொரு நாள் வந்தவரே அறுபத்து எட்டாகும் ஏகபதி பெரியவாசரணம். பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு நாளை காலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவாசரணம்.